Kanyakumari Vbs. Welcome you all for the drawing and coloring time. இன்னைக்கு ஒரு பியூட்டிஃபுல்லாக ஒரு பிக்சரை நம்ம ட்ரா பண்ணி படிக்க இருக்கிறோம். தொடர்ந்து கலரிங் பண்ணி பியூட்டிஃபுல்லாக இந்த டேக்குள்ள தீமை ரிலேட்டடாக உள்ள படத்தை நம்ம படிக்கலாம். இப்போ ஆர்டிஸ்ட் அங்கிள் அந்த படத்தை நமக்கு இப்போ அவங்க காட்டுவாங்க. என்ன படத்தை இன்னைக்கு அவங்க நமக்கு வரைய சொல்லி தர போகிறாங்கன்னு. ஓகே, அங்கிள் வரைய போகிறாங்க. நம்ம பார்த்த ஒரு ட்ரீக்குள்ள முதலாவது அந்த ஒரு ஸ்டெம் பார்ட்டை வரைகிறாங்க. ரொம்ப ஈஸியாக வரையலாம், எல்லாருமே வரைஞ்சிடலாம். இப்படி ஒரு லைன், இப்படி ஒரு லைன், கீழே ஒரு லைன். ஓகே, இப்போ அதுக்கு ஒரு பிரான்ச்சஸ், ஒரு ஃபஸ்ட் ஒரு பிரான்ச், அதுலேருந்தே ஒரு வி ஷேப்பாக இப்படி போட்டிங்கன்னா அடுத்த பிரான்ச் ஸ்டார்ட் ஆயிடுது. ஓகே, அது ஃபினிஷ் ஆகலை. ஓகே, என்ன ஒரு பிரான்ச் வரைஞ்சிருக்காங்க. ஓகே, நீங்கள் நிறைய வரைஞ்சி முடிச்சிருப்பீங்க போல இருக்குது. ஓகே, எங்கள் ஆர்டிஸ்ட் அங்கிள் தான் ஸ்லோ, நீங்கள்லாம் ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, குட். ஓகே, ஓகே, இப்போ இன்னொரு பிரான்ச். ஓகே ஓகே, சூப்பர். ஓ, இந்த பிரான்ச்சில் ஒரு அழகான ஒரு ஊஞ்சல் ஒரு வரைகிறாங்க. ஊஞ்சலில் இருந்து விளையாடுற மாதிரி. ஓகே, ஒரு சின்ன ஒரு தம்பி இருக்கிற மாதிரி ஒரு ட்ராயிங் அதில் வருது. ரெண்டு கை அந்த ஊஞ்சலை பிடிச்சிருக்க மாதிரி. ஓகே, சூப்பர் சூப்பர். ஓகே, கால் அந்த ஸ்விங் போகிற மாதிரி உள்ள ஒரு பொசிஷனில் கால் வரைஞ்சிருக்காங்க. ஓகே, இப்போ நம்ம எதேசும் பிரான்ச்சும் அதுக்கு பிறகு ஊஞ்சலை வரைஞ்சாச்சு. இப்போ லீஃப் வரைய ஆரம்பிக்காங்க. ஹார்ட் சிம்பிள் மாதிரி அங்கங்கே அவங்க ஆர்டிஸ்ட் அங்கிள் வரைஞ்சிட்ருக்காங்க. ஓகே, சூப்பர். இப்போ நம்ம ட்ரீக்கு ஒரு அவுட்லைன் நம்ம வரைஞ்சாச்சு. இப்போ நம்ம கலரிங் பண்ண போகிறோம். ஜோனா தங்கச்சி வாங்க, நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு இடத்துல உங்களுக்கு பிடிச்ச கலரை வரைங்க. ஓகே, ஜோனா தங்கச்சி அந்த ஸ்டெம் பார்ட்டுக்கு உள்ள கலரிங்கை பண்ணுறாங்க. ஓகே, சூப்பர். ஓகே, நீங்களும் வீட்டில் அதே மாதிரி அழகாட்டு நீங்கள் ட்ரா பண்ணதுக்கு உங்களுக்கு க்ரையான்ஸ் வச்சோ அல்லது ஸ்கெட்ச் வச்சோ, கலர் பென்சில், வாட்டர் கலர், அஸ் யூ லைக், நீங்கள் எதுனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, ஜோனா தங்கச்சி அந்த அழகான பிரான்ச்சஸுக்கெல்லாம் அழகாக முடிச்சிட்டாங்க. ஓகே, பியூட்டிஃபுல்லாக. ஓகே, இங்கெல்லாம் அவங்க அழகான ஃபினிஷிங் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம லீவ்ஸ் வரைகிறதுக்கு டோனியாவை கூப்பிடுவோம். டோனியா லீவ்ஸுக்கு பியூட்டிஃபுல்லாக அவங்க கலரிங்கை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கிற கலரிங்கெல்லாம் யூஸ் பண்ணி பண்ணுங்கள் பார்ப்போம். டோனியா செகண்ட் கலர் அவங்க யூஸ் பண்ணுறாங்க. ஃபஸ்ட்டு ப்ளூவில் ஸ்டார்ட் பண்ணாங்க, பட் அது கூட க்ரீன் காம்பினேஷனை கொண்டு வராங்க. ஓகே, டியோனாவும் ஜோனாவும் போட்டி போட்டு நிறைய கலர்ஸு. நானும் முதல் க்ரீன் மட்டும்தான் யோசித்தேன். நான் பிள்ளைகள் வந்து அழகான காம்பினேஷன், அது பார்க்குறதுக்கு நிறைய வித்தியாசம். இப்போ உள்ள நியூ நம்ம அந்த கம்ப்யூட்டர் கிராஃபிக்ஸ்லாம் யூஸ் பண்ணுற மாதிரி நிறைய கலர்ஸ், 3-4 கலர்ஸ் அவங்க யூஸ் பண்ணியிருக்காங்க. பியூட்டிஃபுல்லாக வரைஞ்சி முடிச்சிட்டாங்க. சூப்பர், பியூட்டிஃபுல்லாக இன்றைக்கி உள்ள தீமுக்கு ரிலேட்டட் அழகான ஒரு பிக்சர் ஆர்டிஸ்ட் அங்கிள் நமக்கு அவங்க வரைஞ்சி தந்தாங்க. நம்ம தங்கச்சிமார் கலரிங் பண்ணாங்க. சூப்பர். நீங்களும் இதோட பியூட்டிஃபுல்லாக நீங்கள் அழகாக வரைஞ்சிருப்பீங்க. இப்போ அவங்க அந்த தீம் எழுதுகிறாங்க. ஓகே, அழகான அந்த இன்னைக்குள்ள தீம் எழுதிட்டாங்க. இயற்கையுடன் நட்புறவு. நம்ம கூட அப்படிதான், நம்ம வீட்டு பக்கத்தில் நிறைய ட்ரீஸ் நம்ம இதை மாதிரி நட்டு வளர்த்து இந்த ட்ரீஸ்னால நல்ல ஆக்சிஜன்ஸ் ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கும் நம்ம இயற்கையுடன் இருக்கிறதுக்கு நம்மளை ஆயத்தப்படுத்திக்கொள்ளும். இயற்கையுடன் நட்புறவு. நாங்கள் எங்கள் எல்லார் சார்பிலையும் நீங்கள் எல்லாரும் இயற்கையுடன் நட்புறவு இருக்கணும்னு சொல்லி உங்களை வாழ்த்து.